ஹெல்த்தியான குர்குரே வீட்லேயே ட்ரை பண்ணலாமா? வாங்க பார்க்கலாம். ஒரு 1/4 கிலோ உருளைக்கிழங்க ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். தோலை வந்து எடுத்துக்கலாம். ஒரு மேஷர் வச்சு எல்லாத்தையும் மேஷ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல். கட்டிகள் இருந்தால் மாவு வந்து உருட்ட முடியாது, உடஞ்சி தான் போகும். அதனால் நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா சேர்த்திருக்கேன். அவ்வளோதான். 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் வந்து அரிசி மாவு, அதையும் வந்து சேர்த்தி பிசைஞ்சிக்கலாம். ஃபிங்கர் மாதிரி வந்து நான் நீளவாக்கில் வந்து உருட்டிக்கிறேன். கொஞ்சம் மாதிரி டிசைனாக இருக்கும்போது குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சூடான எண்ணெயில் இதை பொரிச்சு எடுத்துக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.